பார்க்க போகிறோன்னா ஹவு டு ஹைட் அவர் டேட்டூஸ். ஸோ இப்போ நம்மளுக்கு இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா இங்கே டேட்டூ போட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஹைட் பண்ணுற போகிறோம். ஏன்னா ஒரு சில மாடல்ஸ் அண்ட் பிரைட்ஸ் வந்து அவங்களோட ஸ்பெஷல் அக்கேஷன் அப்போது ஈவெண்ட்ஸ் அப்போது டேட்டூஸ் வந்து அவங்களுக்கு அப்பியர் ஆகிறது விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம ஒரு சிம்பிள் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸோட நம்ம எப்படி ஹைட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த டேட்டூஸ் வந்து ரொம்ப ஹைப்பர் பிக்மெண்டடாக இருக்கிறதுனால நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு ஆரஞ்ச் நியூட்ரலைசர் வச்சு கவர் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த ஆரஞ்ச் கலரை வந்து நம்ம ஹைட் பண்ணுறதுக்காக அவங்க ஸ்கின் ஷேடோட கொஞ்சம் டார்க்கரான கன்சீலர் எடுத்து நம்ம ஹைட் பண்ணுறோம். ஸோ கன்சீல் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஸ்கின் ஷேடுக்கு ஏற்ற மாதிரி ஃபவுண்டேஷன்ஸ் எடுத்து அவங்க ஸ்கின்னை மேட்ச் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம அப்ளை பண்ண ஃபவுண்டேஷன் வந்து நம்மளுக்கு செட் ஆகிறதுக்கு நம்ம